சொல்லுமா என்னமா ஆன் பண்ணி வச்சு சும்மா இருக்கீங்க. இப்பொழுது நம்ம ஜேசிபி கிட்டே போய் கொண்டிருக்கிறோம். ஏன் ஜேசிபி கிட்டே போகிறோன்னு கேட்கலாம். இங்கே மழை பெய்து விட்டது. உழவு மலைக்கு மேலே இருக்கும் ப்ரோ. வண்டி இடத்துட்டு கூட நகர்த்த முடியாத அளவுக்கு ஆள் வண்டி 8 மணிக்கு நிற்பது, சாயந்தரம் 6 மணிக்கோ 7 மணிக்கோ உடனே நிறுத்தினது மழை வருதுன்னு. அதனால் எல்லா வண்டியும் அப்படியே நிழலில் நிற்கிது. ஜேசிபி மட்டும் தான் போயிருக்கு. ஜேசிபி மட்டும் தான் போயிருக்கு. சரி நாளைக்கு வீடியோ இல்லையே போய் சர்வர் ஷூட் பண்ணி அதனால் பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே நாங்கள் ஏன்னா ஜேசிபி போயிடுச்சு காலையிலேயே, அது வேறு விஷயம். நாங்கள் என்ன மட்டும் ஊர் சுற்றிட்டு இப்போ தான் வசூல் கொஞ்சம் இருந்துச்சு பார்த்துட்டு இப்போ தான் நாங்களே போயிட்டுருக்கோம். போயிட்டு நாங்கள் ஜேசிபி ஒரு ஸ்கூலுக்கு இருக்குது. ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்களாம். ஸ்கூல் லீவ் விடாமல் இருந்தால் கூட ஏதோ பொண்ணுங்க இருக்கும். சைட் அடிச்சுட்டு வருவேன். சைட் அடிச்சுட்டுக்கலாம். அது சின்ன பிள்ளைங்க. எத்தனாவது இருக்குது அதில்? 12. 12ஆ? இன்னைக்கா போய் லீவ் விடுறது? வாங்க ஓகே வாங்க நம்ம வண்டிக்கிட்ட போய் சொன்னோம். ஓகே ஆமாம்மா மணிமலை கார் ஃபங்க்ஷன் ஏதோ புதுசாக எப்போ இருந்தது இருக்குது. இதில் தான் ட்ரெஸ் துணி எடுத்திருக்கேன் நிறைய டைமு. பெப்பர் பெப்பர் பெப்பர். இப்போ நம்ம ஸ்கூலுக்குள்ளே போகிறோம். எதிர்ட்டு உள்ளோட மாட்டோம். இந்த ஸ்கூல் தான் நல்லா இந்த ஸ்கூலில் தான் திறந்தான் கிடக்கும். முன்னாடி நோண்டிட்டு வருகிறாங்க பாருங்க. ஏய் குஞ்சா இந்த அம்பி குஞ்சு என்ன பண்ணுறான்? ஏ ஸ்கூல் இருக்காடா? பெரிய குஷி சார். குடி சைடில் போடுங்க சார். யார் ஓனரே ஓட்டுறாருப்பா? என்ன ஓனர்லாம் ஓட்டுறாரு? ஆப்ரேட்டர். ஓ ஆப்ரேட்டருக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரோ? ஓகேன்பா. ஸ்கூலில் மண்ணை பிடிச்சி எங்கே கொட்டிருக்கிறாங்க பாரு. இவத்துக்குள்ளேயே பிடிச்சி இவத்துக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பைப் உடச்சிட்டானுங்க. இது கிட்ட போய் தலைமையிலே போடு. இது பார்த்துருவான் போடு இப்போ போடு கரெக்டாக போடும்பா. பக்கிட்டு மண் அடிச்ச மாதிரி இருக்கும். போடு ஓகேன்பா. இது ஏதோ கிரவுண்டில் என்னமோ பண்ணுறாங்களாட்டு இது. ஐயோ கடவுள். பைப்பு கடை உடச்சிங்க. ஸ்விம்மிங் பூலா? செடி வைக்கிறாங்க. அதுக்கு எதுக்கு இவ்வளோ ஆளாக எடுக்கிறாங்க? ஏண்டா என்ன ஆப்ரேட்டருக்கு ட்ரைனிங் போகுதா? எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை இல்லை? ஓஹோ எவ்வளோ அருமையாக இருக்கும்ல அந்த மரம். வெயில் செம வெயிலப்பா. என்ன மழை பெஞ்சா அது டபுள் மடங்கு அப்படியே அடிக்கல. தெரியல இன்னைக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு பொழப்பே இல்லாத போயிடும். போடா வேகமா. லைட்டாக கொட்டி எழுத்து விடுவாங்களாட்டுக்குது.
இன்றைக்கி எதுக்கு அந்த பிளான் பண்ணிக்கிறாங்கன்னா ப்ரோ நேற்றே வந்திருப்பாங்க. மல்லிகை மருத்துவமனை இது நேற்று இந்த வேலையை செஞ்சுருப்பாங்க. ஏன் இன்னைக்கு செய்கிறாங்கன்னா ஸ்கூல் லீவு, இல்லைனா பிள்ளைங்கள்லாம் படிக்காது இதையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஜேசிபியில் வேறு ஒரு பத்திர வேலை போயிடுச்சா, ஸோ அதனால் வந்து அதை அள்ளி இப்படியே போட்டிருக்கலாம் மேடா. அதனால் இன்றைக்கி இந்த ஜேசிபி வேலை இதுக்குனாச்சும் மழை வேலை கரெக்டாக இருக்குது. நமக்கு தான் வேலை இல்லை. ஏதோ சந்தோஷம். நேற்று ஒரு 300 ரூபாய் அடிச்சிட்டான்ல தலைவர். அவன் இடம் கூப்பிட்றான். இது மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து இந்த போகிறோம் சூப்பர் வண்டி ப்ரோ. சைக்கிள் மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. டேய்ங்க வா. சரி, டாப் எப்படி ஒடுங்குச்சு? பைப் எப்படி வளைஞ்சுது? அதுதான் நான் நேராக இருக்கிற பைப். டாப் பைப் எப்படி வளைஞ்சுது? டேய், டாப் பைப் நெட்டு பைப் எல்லாம் தொங்கி போய் கிடக்குது. மட்டை மாட்டி எங்கே இழுத்தீங்களா? அப்புறம் எப்படி அப்படி வளைஞ்சுது? தெரியுதா இல்லையா டாப்பு? ஆ, அது எப்படி ஆச்சு? சரி, டாப் இல்லாத அப்போ வெறும் வண்டி ஓட்டுங்க. அப்போ தான் வெயிலில் ஓட்டினே தான் சரியாக இருக்கும். டாப் எவ்வளோ அருமையான டாப்பாக இருந்துச்சு, எப்படி போயிடுச்சு பாரு. அந்த பைப் என்ன ஆகி போய் கிடக்குது பாரு. அட பாவிங்களா. அஜித்துக்கு பாருங்க போய் வண்டியில் உட்காந்துக்கிட்டான். என்ன மாப்பிள்ள ட்ரைனிங் போகுதா உனக்கும்? ஆ, உங்களை பொறிக்காத விட்டுருச்சு. வோல்டேஜ் அதிகமாக இருந்தால் நம்மளை இழுக்குமா? இப்போ அதில் தான் அவன் மேட்டில் தானே உட்காந்துக்கிறான், இரும்பு பிடிக்கல. இல்லை டாப் எங்கடா முன்னாடி விட்டு வளைச்சான்? இதெல்லாம் அள்ளி கொட்டி லெவல் பண்ணி வேலை முடிக்கணும். வெயில் நேற்று பேஞ்ச மழைக்கு நீ ஊறப்பட்ட வெயில் இருக்கிறோம். ஏதோ இன்னைக்குனாச்சும் ஏதோ வேலையை முடிச்சுட்டு மழை வருமா? இன்னைக்கு மழை வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணுமோ தெரியல. மானம் வேற இன்னையோட விட்டுருச்சுன்னா கூட நாளைக்கு ஏதோ 2-1 உழவு ஓட்டலாம். இன்னைக்கு மழை வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதை அள்ளிட்டு எல்லாம் அழகு செடி வைப்பாங்களாட்டு இந்த இடத்த. சரி, இன்னுமே வந்து ஸ்கூலில் காலேஜ் இதெல்லாம் வந்து லீவ் வரும்ல, இந்த டைமில் வந்து இந்த ஏதாச்சும் வேலை ஒர்க் செய்கிறது இதெல்லாம் வந்து இந்த டைமில் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா ஒர்க்கிங் டேயில் வந்து பண்ண முடியாதுல்ல. இது மாதிரி லீவ் டேவில் தான் இதெல்லாம் பண்ணி ஆகணும். ஏம்மா இப்போ ஃபேன் போட சொல்ல? மாப்பிள்ளை என்னங்கடா மாமா போய் கிளாஸ் ரூமில் கூட உட்காந்துட்டு வரலாமா அப்படியா? எல்லா கிளாஸ் ரூமும் பூட்டி வச்சுக்கிறாங்கடா மாப்பிள்ளை, எங்கடா போய் உட்காருவ?
ஆனால் மண் அருமையான பால் மரம் ப்ரோ. ஒரு மேடை கொட்டுனா அருமையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் எங்கள் ஏரியாவில் பொறுத்தவரையிலும் மண்ணோட ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண முடியல. அவ்வளோ கடுபடியாக இருக்குது. உங்கள் ஏரியாவெலாம் மண் எதாவது ஃப்ரீயாக அள்ளிக்கலாமா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கெல்லாம் மண் ஊறப்பட்ட டிமாண்டு. எங்கேயுமே மண் அள்ள முடியல. இந்த வெயிலில் ஓட்டுறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஜேசிபிலாம் மைலேஜே வராது இப்போ. இந்த வெய்ய காலம் முடியும் போது தான் அதே மாதிரி கீத்து கட்டெல்லாம் ஓவராக தேயும். இது நைட்டு மழை பெஞ்சுது, அடியிலலாம் ஊறவே இல்லை, அவ்வளோ ஈரமாக இருக்குது. வேறு என்ன பண்ணிட்டுருக்குறாங்க ஏமா இப்போ என்ன பண்ணுறது? போடுங்க இங்கேருந்து உங்களுக்கு அங்கே போகும். எடுக்கலாம் இங்கேருந்து எடுக்க முடியுதா? அதெல்லாம் தெரியுதுராமா. இப்போ சின்ன சின்னதாக தெரியுது ஜேசிபிலாம் குறுக்கிட்டே தெரியுது. லோட் ஆயிடுச்சான். ஆமாம் அதுக்காட்டி ஆறு அடிச்சோம்னா அப்போ தான் போவான் அவன். மறுபடியும் நப்புணுமா இதுதான் வேலையா? அங்கிட்டு போய் இங்கிட்டு அள்ளி கொட்டணும், இங்கிட்டு போய் மறுபடியும் சோரண்டி இதுக்குள்ள கொட்டுலடா. இதாடா சொல்ல நாய்களா சொல்ல. மறுபடியும் குப்பை அடி வந்து குப்பை கொட்டி மேலே மண் லைட்டாக நல்ல மண் போட்டுட்டு கஞ்சா செடியெலாம் வச்சா அவ்வளோதான். ஸ்கூல்லையே கஞ்சா செடியான்ருவாங்க. பார்த்தா இது வந்து இங்கெல்லாம் அப்படியே ஒரு டாப்பை பாரு முன்னாடி எப்படி உழைச்சி வச்சுக்கிறான்னு பார்த்தியா? எப்படியே உடஞ்சிச்சு முன்னாடிடா. முன்னாடி எப்போ மட்டை மாட்டி ஏதோ டயரில் மாட்டி இழுத்துருக்குது சென்டரையோ உடஞ்சிச்சுக்கோமா? அதுமா இல்லை நீ அது பார்க்கல எப்பயோ வளர்ந்தது. பின்னாடி டாப் ஒரு பக்கம் இழுத்துட்டு போனதாண்டா எனக்கு தெரியா. இப்படி போனது மறுபடியும் என்ன வளர்ந்துக்குது? முன்னாடி இப்படி வளைச்சிட்டாங்களா சென்டர் டாப்பே உள்ள கம்பிக்கு போயிருச்சுடா. அந்த மாலை கட்டுக்கிற நேரம் வளைச்சிட்டாங்கடா. இப்படி இருந்துச்சுல டாப்பு இப்படி இருக்கும். அது ஓகே தெரியுமில்ல. மாலை கட்டுக்கிறதுல நெட்டு போய் போகுதுல்ல, அதே சென்டரில் வளைஞ்சி போய் உள்ள வளைச்சிட்டான். என்னென்னத்தை உடைக்க முடியுமோ அத்தனையும் வளைக்கிறான். அப்படியே டாப்பே தேவையில்லடா. எதுக்கு டாப்பு சரி இப்படி வளைச்சா என்னடா வருது டாப்பு? ஏதோ இன்னொரு வண்டி வந்திருந்தா கூட நல்லா ஓட்டிருக்கலாம். ஒரு வண்டிக்கே வேலை இல்லை, அவுத்துல இல்லையா அவுத்துல கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு தண்ணி பைப்பு தான் கொட்டாயிருக்குது. இந்த இதெல்லாம் உடச்சிட்டாங்க. இதே வாட்டர் லைன் ஒன்று போக மாட்டேங்குது. இங்கேருந்து இது வரலாம் போக மாட்டேங்குது. காயமணி உடச்சிட்டாங்க. சந்தோஷ் வண்டி ஓட்டி என்ன ப்ரோ பண்ணுறது? முதல்ல வந்து உடைக்காக ஓட்டணும். முன்னாடி டாப்பு பைப்பு எல்லாத்தையும் அடித்து வளைச்சி ஒடிச்சு வச்சுக்கிறான். அப்படியே ஓட்டாங்க ஒரு வண்டி. என்கிட்டயே ஓட்டுருந்தானோ அது மாதிரி இடிச்சிருந்தானோ வச்சுக்காங்க ஒரு வழி பண்ணிடுவேன். இன்றைக்கி ஒரு டிராக்டர் டாப் ஆகட்டும் ஏதோ ஒரு ஜாமான் ஆகட்டும், அது நம்ம வைக்கிற வாட்டத்தை விட்டுட்டு எங்கேயாச்சும் இடித்து வளைஞ்சோ ஒடிச்சு ஏதோ கல்லில் இடித்தா பேர்த்து விட்டோம்னா அந்த ஒரிஜினாலிட்டி மாதிரி அதை கொண்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா? ஒரு மெட்டீரியலை பொறுத்த வரலாம். வண்டி ஓட்டிவிட்டா எல்லோரும் டிரைவர் கிடையாது. பார்ட்டிகிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு வரணும். நம்ம முதலையும் சேதாரம் பண்ணக்கூடாது. அதுதான் ஒரு நல்ல டிரைவர் கிடையாலும். ஏன்னா உங்களுக்கு தெரியாதில்ல, ஓப்பனாக சொல்கிறேன். என்றைக்குமே வந்து ஒரு பார்ட்டி வந்து அவரும் வந்து மூஞ்சி சொல்லிக்கூடாது, நீட்டாக ஓட்டுக்கிறான்னு சொல்லணும். அதே மாதிரி நாம்ளும் வந்து எந்த மெட்டீரியலும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு நாமளும் வச்சு ஓட்டணும். அதுதான் கரெக்டு. அதை விட்டுட்டு
எது எப்படி போனால் என்னென்னு ஓட்டணும்னா இதில் சம்பாதிக்கிறதுக்கும் உடைக்கிறதுக்குமா இருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்து ஒரு புது டேப் போடுறதுக்கு எவ்வளோ ஆகுது? அந்த 585க்கு கிட்டத்தட்ட 18,000 ரூபாய்க்கு பக்கமாக செலவாகுது. 1 ரூபா 2 ரூபா கிடையாது. சரி, அது வளைச்சா கூட திரும்பி இன்னொரு ரைட் ரெடி பண்ணிக்கலான்னு கூட நினைக்கலாம். ஆனால் ரெடி பண்ணாலும் பழசு மாதிரி வருமா முதல்ல அதை சொல்லுங்கள். சொன்னால் வந்து மூஞ்சி மட்டும் உப்பிக்கிறாங்க. கற்றுக்கும் போது பண்ணலாம். இன்றைக்கி கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக வண்டி ஓட்டி பழகிட்டு இது மாதிரி டேமேஜ் பண்ணி இடித்து வளைச்சா யாருக்கு கோவம் வராது இருக்கும்? எனக்கா என்ன பொழைச்சம்மா இருந்தாலும் அப்படிலாம் வளைச்சாலும் என் தம்பியாக இருக்கும் விட்டுட்டு கம்பனுக்கிறான். நம்மளெல்லாம் முடியாது. ஒருத்தனோட ஒரு முதல்ல ஒன்று கொடுக்குறோம்னா டிரைவர் ஆகட்டும் யாராகட்டும் முதல்ல வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி பார்த்துக்கணும். அதை விட்டா எல்லாம் இடிச்சு ஒடிச்சின்னு வளைச்சி நாசம் பண்ணி வச்சா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யார் வண்டி ஓட்டினாலும் சரி முதலுக்கு சேதாரம் இல்லாத மாதிரி ஓட்டுங்க ப்ரோ. அப்போ தான் வந்து 10 ரூபா சம்பாதிக்கிறதுலேருந்து செலவும் கொஞ்சம் கம்மியாகும். இல்லைன்னா வச்சுக்காங்க 10 ரூபா சம்பாதிச்சா எல்லாம் பட்டறைக்காரரே தின்ட்டு போயிடும். இன்றைக்கி வந்து பட்டறையெல்லாம் எவ்வளோ கொஞ்சம் லேபராக வாங்குறாங்க. ஜாமான் 5000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தோம்னா அதை ஃபிட் பண்ணி கொடுக்கறதுக்கு லேபர் 5000 ரூபா வாங்குறாங்க. அதனால் இன்றைக்கி எப்படி சொல்கிறது, இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா எங்கேயோ போயிடுது. வரவு 1 ரூபா செலவு 10னாங்கிற மாதிரி நம்ம 10 ரூபா செலவு பண்ணோம்னா 20 ரூபா செலவாயிடுது. என்ன பண்ணுறான்? இது வேறு முன்னாடி வேறு பக்கிட்டு வந்து காயமே ஆகக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா புதுசாக கல் போட்டுருக்குறாங்கள, அதனால் காயாகாத மாதிரி எடுப்பா அப்படிங்கிறாங்க. அதில் இப்போ ஓப்பனிங் பிளேஸ் தானே, இந்த இடத்துல வந்து காயானா யாருக்காக இருந்தாலும் கஷ்டமாக தானே இருக்கும். அடிக்கிற வெயிக்கு என் கேமராவில் ஷூட் பண்ணால் கேமரா கொதிக்குது ப்ரோ. நாளைக்கு ஸ்கூலு, அதனால் வந்து இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு ஜேசிபி வேலையை நைட்டு 7 மணி ஆனாலும் முடிச்சுட்டு வெளியே எடுத்து சொல்லுவாங்க. ஏன்னா நாளைக்கு விட மாட்டாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமையா, நாளைக்கு விட மாட்டாங்க. அப்புறம் சனி ஞாயிறில் தான் வந்து ஷூட் பண்ண சொல்லுவாங்க, அதாவது எடுக்க சொல்லுவாங்க. என்ன பிள்ளைங்கள இருந்துங்க எதுவுமே அவங்க வேலை படிக்காதுங்க. எல்லாம் ஜேசிபின்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆசை தானே, தேடிட்டு பார்ப்பாங்க. பாருங்க வேலை வெட்டியே லேட்டுக்குது. இருறா போகலாம். கேமரா ஆஃப் ஆகி போச்சு. ஓவர் ஹீட், டிவைஸ் ஓவர் ஹீட், ஸ்க்ரீன் வில் பி டிசேபிள் 3 செகண்டில். ரெக்கார்டு மட்டும்தான் ஆகிட்டு இருக்கோம், டிஸ்பிளேலாம் தெரியாது. ஓட்டு முடியாது. இருறா நான் போகலாம். எடுத்துட்டான் ஜேசிபியை. இருக்கிற மண்ணை அப்படியே குளிச்சு டோஸ்டிங் பண்ணுவாங்களா? அவர் ஆட்டோ வச்சுக்கிறானா? ஏய், செவ்வாய்பேட்டை போயிட்டு திரும்பியும் அங்கே வரணும். வர வழியில் அங்கங்கே சுற்றிக்கிட்டு வரோம். ஒரு 2-3 கடையை பார்த்துட்டு வரோம். செவ்வாய்பேட்டை போய் 3 ரோடு வந்து கொல்லாம்பட்டி வந்து வரணும். ஓகேன்பா. ஒரு நிறைய பேர் கேட்டீங்க, அந்த புது வண்டி எப்போ ப்ரோ டாப் போடுவீங்களா இல்லை சும்மா ஆக்டிங் பண்ணுறீங்களா அப்படிங்கிறீங்களா? 1 வருஷம் அதுக்கு பண்ணிங்களேன். புது வண்டிக்கு ஜாமான் எடுக்க போகிறோம். அதை எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக இன்னொரு 1 வாரத்தில் புது வண்டிக்கு டாப் கம்பல்சரி போட போகிறோம். ஏசி போகணுமா? அவ்வளோதான். இப்போ இந்த மண்ணை வந்து மட்டமாக அடித்து விட்டுட்டு அப்புறமேட்டு தான் வந்து என்ன சொல்கிறது, திரும்பி இதை அள்ளுவாங்களாட்டுக்குது.
இத்தனால ஜேசிபி ஆப்ரேட்டர் இல்லாத என் தம்பி தான் ஓட்டியிருந்தான் ப்ரோ. இப்போ வந்து ஜேசிபி பர்மனெண்ட்டாக ஒரு ஆப்ரேட்டர் போட்டாச்சு. அதனால் இன்னுமே அவர் ஜாலியாக தான் இருப்பார். ஜேசிபி ஓட்டுறதுலாம் பிரச்சனை இல்லை ப்ரோ. அந்த பேக் பைட்லேயே அடிச்சே லெவல் அடிச்சே மட்டம் கொண்டு வர்றது தான் பெரிய தலைவலி பிடிச்ச வேலை. இல்லைனா கூட பரவாயில்ல, ஒரு பக்கமாக இருந்து மட்டம் அடிக்கணும். நீங்கள் விட்டால் அன்றைக்கி பொழுதுனிக்கு அடிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடிச்சுட்டு வரட்டும், நம்மளும் போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். போயிட்டு டாப்புக்கு ஜாமான் எடுத்துகிட்டு வந்து இப்படியே 2 நாளைக்கு மழை பெஞ்சிட்டு இருந்தால் வேறு வேலை இல்லை. அந்த டாப்புனாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை செய்வோம். போய் ஜாமான் என்னென்னு எழுதணும். அதை எழுதிக்கிட்டு தான் அடுத்தபடியாக ரெடி பண்ண வேண்டும். இந்த வாட்டம் தான் ப்ரோ பைக்கிட்ட அடிக்கிறதுக்கு நமக்கு இந்த வாட்டம் தான் முடியல. என்ன கேட்டிங்கன்னா அள்ளிட்டு போயிடும் மண்ணை விட்டா, இல்லைன்னா மேலாட போயிடும். இது வந்து ஓரளவு நல்லா ட்ரைனிங் வந்தால் தான் இந்த பேக் பைட்லேயே நிறவுறது பிடிக்கிறது இதெல்லாம் வாட்டை வரும். இல்லைன்னா வாட்டை வராதுன்னு வச்சுக்காங்களேன். உங்களுக்கே தெரியுது இல்லையா ஜேசிபியில் எப்படி நிறம் வரான்னு. மட்டை விட்டு நைஸாக ஷைனிங்காக வருது. ஆமாம் ஹீட் ஆகுது கேமரா. அடுத்து ஃப்ரண்ட் பைட்டில் அடிக்கிறது பிளான் பண்ணிட்டார் தலைவர். ஜேசிபி அதே மாதிரி வந்து டீசல் குடிக்கிறதும் குடிக்காததும் வந்து ஒரு டிரைவரோட கண்ட்ரோலில் தான் ப்ரோ இருக்குது. பேக் பைட்டில் எப்படி தான் அடித்தாலும் ஒரு 4.5 4.45 இந்த ரேஞ்சு கூட தான் டீசல் போகும். ஆனால் ஃப்ரண்ட் பைட்டெல்லாம் வந்து எந்த அளவுக்கு எக்ஸிலேட்டர் அழுத்தமோ அந்த அளவுக்கு டீசல் ஃபுல்லாக சேர்த்திடும். இதுதான் ஃப்ரண்ட் பைட்டுக்கும் பேக் பைட்டுக்குள்ள வித்தியாசம். இதே 50 ஹெச்பிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு டீசல் எடுக்குதுன்னு தெரியல. ஒருத்தர் சொல்கிறான் என்ன ப்ரோ 3DX ப்ளஸ்ன்னு வந்தால் தானே அவன் 75, இதில் வந்து 3DXன்னு தானே சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இது வந்து 75 ஹெச்பி தான். ஆனால் அந்த ஸ்டிக்கரில் அப்படி வரல. இப்போ வர வண்டிகளெல்லாம் அதெல்லாம் பிரித்து போட்டாங்க. ஏமா இப்போ டான்சர் அவன் பண்ணுவான். அவன் ஊமை படம் ஓட்டிட்டு இருக்கான். இல்லை அவன் வீடியோவில் தெரியுறானா எல்லாம் கருவண்டு மாதிரி தானே தெரியுது. அவன் உள்ளே இருக்கான். சரி மாப்பிள்ள போகலாமா? போகலாம். நான் யார்கிட்டையுமே சொல்லல, கேட்டு பாரு அவர்கிட்ட. காசு ஒரு 12,000 கேஷாக மாற்றிக்கா, வேறு வழி இல்லை. ஏன்னா ஜிபேயில் பண்ணோம்னா எல்லாமே டபுள் மடங்கு. தெரியாத நான் என் டாப்புக்கு போய் மாட்டிக்கிட்டேன் அந்த வண்டிக்கு. ஜிபே பண்ணால் எல்லாம் டபுள் ரேட்டு. கேஷாக கொடுத்தா ஜிஎஸ்டி ப்ராப்ளங்கிறாங்க. கேஷாக கொடுங்கப்பா. உண்டில் சரி போகலாம். ஓகேன்பா, இனிமேல் இது ஓட்டிட்டு வரட்டும். நம்ம போயிட்டு டாப்புக்கு பைக் எடுக்க போகிறோம். இன்னைக்கு இதுதான் வேலை. இவன் ஃப்ரெண்டு பைக்கில் அடிச்சுட்டு விட்டோம். ஓகேன்பா, நாளைக்கு வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். இதெல்லாம் போட்டு பிடிக்கிட்டோம். நம்ம இந்த பொழுதுங்க உட்காந்துருந்தோம்னா நமக்கு டைம் எப்பயோ வந்து 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் போயிட்டு நாளைக்கு வீடியோ பார்ப்போம். சந்தோஷம் நல்ல நல்ல வீடியோ கிளிப் எடுத்து வை, பேசி எடுத்து வை. பேசுறதுனால வாயை பொழக்கிறீங்கலாம். அது என்ன, அது ஊமை படம் எடுத்து ஒரு ஆள் போகிறதுக்கு அது நீயே பேசிடலாம்ல. இப்படிலாம் இருக்குது, இப்படிலாம் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லலாம்ல. ஓடிக்கு தாண்டா இருக்குது, ரெக்கார்டில் தாண்டா இருக்குது. என்ன கேமரா பொறுத்தவரைக்கும் சூடான டிஸ்பிளே மட்டும் தான் கட்ட போவோம். ஆனால் ரெக்கார்டிங் ஆகிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு பொழுதுனைக்கு இங்கேயே நிறைய கொடி முடிச்சு தருவீங்க.
உப்பு அள்ளி கொடுக்கணும். இந்த குழியை இன்னும் அல்லாத விட்டுட்டீங்க, அதே பண்ணுறது விரவிக்கிட்டு மறுபடியும் பச்சலைன்னா இங்கேயே மறுபடியும் அள்ளிக்கிட்டு மறுபடியும் அங்கே வந்து இங்கே அதான் அந்த கொட்டி இருக்கோம்ல. ஆமாம், அங்கே வந்து வைக்கணும். புளி லைட்டாக கொட்டிவிட்டு எட்டனை வரைக்கும் தள்ளி பார்த்து ஸ்கூலில் வந்து பாரு அங்கங்கே கேமரா வச்சு வைக்கிறாங்க. உன் சித்து விளையாட்டுலாம் காட்டிவிடாத. அப்புறா அது என்ன கேமரா இருக்குதா? அப்புறம் நீ ஏதாச்சும் குண்டங்க மண்டங்க பண்ணிட்ட ஒரு ஸ்கூலில் போயிட்டு வந்து கட்டி போட்டுருவாங்க. இந்த பையன் கம்மனுக்கு மாட்டேங்கிறான், இன்னும் அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஓகேன்பா, நம்ம சந்தோஷம் ஓட்டிட்டு வரட்டும், போயிட்டு வரண்டா. ஆமாம், இது எதுக்கு இப்படின்னா இங்கே என்ன இப்படின்னா இப்படியாவா? எல்லாம் ரெண்டு நினப்பாகிறாங்க ப்ரோ, நம்ம என்ன பண்ண முடியும்? சரி ஓகே, எனிவே பார்ப்போம். நான் போயிட்டு போயிட்டு டாப்பு பைப்பு நீ எடுத்தாந்தா நீ பைப்பு இப்படி போட்டாலாம் வண்டி டாப் நாசம் பண்ணு. அங்கே போட்டு இங்கே போட்டு பைத்தியக்காரன் அப்படியே வளர்ப்பாங்க டாப் பைப்பை. வளைக்கல, வேறு யார் வளைச்சா? உன்னை தவிர யார் ஓட்டுறா? அது மட்டை மாட்டி டயரில் இழுத்துருக்குது, அப்படியே ஓட்டுருக்குற. இல்லைனாலும் அப்படி வளையவே வளையாது. அது என்னைக்கு நான் இன்றைக்கி தானே பார்க்குறேன், நான் இதுக்கு முன்னாடி பார்க்கல. தெரியுதா இல்லையா தொங்கி இருக்கிறது? இப்படி போட்டு வளைச்சா அந்த டாப்பு நினைக்கலாம் 1 காசு 2 காசு நினச்சிட்டு இருக்கிறியா? 18,000 ரூபா டாப்பு, 1 ரூபா 2 ரூபா கிடையாது. இப்படி வளைச்சா எப்பட்றா சந்தோஷம்? ஒரு பார்ட்டிக்கு நல்ல பையனாக ஓட்டலாம், அந்தளவுக்கு நம்ம முதலையும் வந்து டேமேஜ் பண்ணாத ஓட்டணும். மட்டை இருந்துச்சுன்னா மட்டையை வெட்ட சொல்லு, இல்லைன்னா அந்த மட்டை வரத்துலேயே விடாத. கேட்டால் மட்டைக்குன்னா மட்டையை எடுத்து போடணுன்னு சொல்லு. சரி ஓகே, நானும் போயிட்டு வரேன். ஓட்டுங்க பொழுதாக டைம் இருந்தால் வரேன். ஓகேன்பா, வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அந்த வண்டி எடுத்து எவ்வளோ நிறுத்துறா? ஆக மொத்தம் நீ எடுத்துகிட்டு போய் தொலைடாங்கிற. எடுத்துட்டு வா வந்து கிளம்புறேன். வண்டியை பொறுத்தவரையில் வெயிலில் வந்து ஓடிக்கிட்டு இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை ப்ரோ. ஏன்னா அது பணம் சம்பாதிக்குதுன்னு விட்டுறலாம். ஒரே இடத்துல வெயில் இருந்துச்சுன்னா இருக்கிற நான் கொஞ்சம் பெயினும் சேடாகி போயிடும். அது அப்படியே ஃப்ரெண்டில் வராமல் அதுக்கு எதுக்கு முன்னாடி போகிறான் பின்னாடி வர்றான்? ஓகேன்பா, அவ்வளோதான், நிறுத்திட்டான். நாமளும் போய் வேலையை பார்ப்போம்.